வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து பாருங்கள், ஒரு போகிற வழியில் இன்ஜினியர் பிடிச்சிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் முடிச்சு கொடுங்க அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு இன்றைக்கி பாத்ரூம் ட்ரைவர்ட்டு தான் போட வந்திருக்கிறோம். அதெல்லாமே அடுத்தெல்லாம் கட்டிங் பண்ணி உடச்சிட்டோம். நம்ம பையன் பாருங்க புதுசாக வேலைக்கு வந்துக்கிறான். கட்டிங் போட்டு உடச்சாச்சு. அதுக்கப்புறம் புகையில தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அடுத்து உடைக்கிறதுக்குள்ள போதும்னு ஆகிப்போச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு சரி எல்லாம் நம்ம ட்ரைவர்ட்டுக்கெல்லாம் இதெல்லாம் போட்டு கனெக்ட் பண்ணிட்டு கனெக்டர்லாம் அதுக்கப்புறம் எல்லாம் சிபிசி பைப் யூஸ் பண்ணியிருக்கோம் சுப்ரீமில் எல்லாம் அடுத்து நம்ம இது பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறம் நம்மலாம் கலவை வச்சு வாட்டம் வச்சு எல்லாம் நீட்டாக பேக் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா வாட்டம் மாறி போச்சுன்னா அப்புறம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். மறக்காமல் ஒர்க்லாம் எப்படி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்தமாதிரி ஒர்க் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்